Hi friends, welcome to SK Innovations. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரே ஒரு ஸ்பூன் பருப்பு வச்சு சுவையான இட்லி சாம்பார் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சாம்பார் செய்யிறதுக்கு ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசியோ இல்லாட்டி புழுங்கல் அரிசியோ அரை மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். அதை வந்துட்டு இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 3 பெரிய சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இந்த சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் பொடியோ இல்லாட்டி மிளகாய் பொடியோ எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கிட்டதும் நம்ம இது ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிஞ்சதும் இந்த சாம்பாருக்கு நல்ல வாசனையை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா 10 பல் பூண்டு, 1 ஸ்பூன் சோம்பு தட்டிட்டு சேர்த்து அதை நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அரிசி பருப்பு பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். அரிசி பருப்பு பேஸ்ட்டு சேர்க்கும் போதே ஸ்டவ்வை பார்த்திங்கன்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி சீக்கிரம் கட்டிகளாக ஆரம்பிச்சிடும். இப்போ இதை கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 நிமிஷம் ஆனதும் இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும். அப்போ ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதுவுமே நல்லா கொதி வர ஆரம்பித்ததும் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த சாம்பார் இருக்கும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த டைம்லேயோ இல்லாட்டி சாம்பார் கொதி வரும்போதும் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு பார்த்திங்கன்னா உப்பு கரெக்டாக இருந்தது, அதனால் நான் திரும்பவும் உப்பு சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நம்மளோட சாம்பார் ரெடி ஆகிடும். இந்த டைமில் நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்த்துருக்கக்கூடிய பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லாவே காரம் இருந்தது, அதனால் நான் 3 சேர்த்துருக்கேன். ஒருவேளை காரம் குறைவாக இருக்கக்கூடிய பச்சை மிளகாயாக இருந்தால் 5லேருந்து 8 பச்சை மிளகாய் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகணுன்ட்டு அவசியம் இல்லை. ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக சாம்பார் பருப்பு போட்டு செய்வோம் இல்லைங்களா, அந்த சாம்பாரை விட இந்த சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி சாம்பார் இல்லாமல் இந்த மாதிரி இட்லி தோசைக்கு டிஃபன் சாம்பார் செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.